உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். எனக்கு நிறைய வேலை இருக்குது, தொந்தரவு பண்ணாத. ஒரே ஒரு நிமிஷம் தானே கேட்குறேன், ப்ளீஸ். ஸ்டாப் இட். தொந்தரவு பண்ணாதேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்ல, மரியாதையாக சொன்னால் உனக்கு புரியாத? நானும் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டு இருக்கேன். சின்ன குழந்தை மாதிரி நடந்துக்கிறியே, ஒரு அளவில்லை. தயவு செஞ்சு கொஞ்சம் வெளியே போறியா? இந்த இடத்தை விட்டு வெளியே போக சொல்கிறீங்களா, இல்லை இந்த வீட்டை விட்டே வெளியே போக சொல்கிறீங்களா? ரெண்டும் தான். அப்போ என்னன்னே என்ன இங்கே வச்சுட்டு இருக்கீங்க? அட்ரஸுக்கு அனுப்ப வேண்டியது தானே. ஏன் உன்னை யார் வேண்டாங்கிற? அப்போ என் டிக்கெட்டுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. பண்ணுறேன், இப்போவே பண்ணுறேன். सर, मैं सीता ट्रैवल से आया हूँ। ये आपकी मद्रास की टिकट है। उन ट्रेन टिकट। என்ன பண்றது? நான் போகட்டுமா வேண்டாமா? ஓ இஷ்டம், நீ என்ன நினைக்கிறியோ அதையே செய். நான் நீங்க நினைக்கிறத பத்தி கேட்கிறேன். இது உன் வாழ்க்கை, உன் முடிவு. எனக்கும் உன் முடிவுக்கும் சம்பந்தம் இல்லை. உங்களுக்கும் எனக்குமாவது சம்பந்தம் இருக்கா? தெரியல. தாலி கட்டிக்கிட்டா மட்டும் போதுமான்னு நீ தானே கேட்ட. வீட்டு கணக்கெல்லாம் இதில் எழுதி வச்சிருக்கேன். இது ஸ்டோர் ரூம் சாவி. இது வீட்டு பணத்தில் மிச்சப்படுத்தினது. இது உங்கள் பாஸ்புக், செக் புக், பீரோ சாவி. நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். நீங்கள் சொல்ல ஏதாவது இருக்கா? 4 மணிக்கு ட்ரெயின், 2 மணிக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன். எனக்காக நீங்கள் வர வேண்டாம், நானே பார்த்துக்கிறேன். இந்தா, நீ முதல்ல எங்கிட்ட விரும்பி கேட்டது. அதை கூட வாங்கி கொடுக்காம உன்னை அனுப்ப நான் விரும்பல. விவாகரத்து. இன்னைக்கு காலையில தான் வந்தது. உனக்கும் எனக்கும் இன்னையிலிருந்து எந்த விதமான சம்மந்தமும் இல்லைன்னு கோர்ட்டே சொல்லிடுச்சு. உங்க மனசு அப்படி சொல்லுதா? இது ஒரு வெறும் காகிதம். என் மனசுக்குள்ளே இருக்கிறதையும் உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிறதையும் இதால் நிச்சயமாக மாற்ற முடியாது. உங்களுக்கு என்னை பிடிக்கலைன்னா கூட பரவாயில்லை, என்னால் தாங்கிக்க முடியும். ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒத்துக்கேற்ற மனசு இல்லை. நான் ஒத்துக்கிறேன், வெக்கத்தை விட்டு ஒத்துக்கிறேன். நான் உங்களை விரும்புகிறேன், சத்தியமாக மனப்பூர்வமாக உங்களை விரும்புகிறேன். என்னைக்காவது ஒரு நாள் நீங்களும் என்னை விரும்புகிறீங்கன்னு நினச்சிங்கன்னா நான் காத்துக்கிட்டு இருப்பேன். அது வரைக்கும் என் ஞாபகமாக இதை வச்சுக்கோங்க.